ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட லேத் பட்டறையில் எப்படி ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணோன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அவருக்கு அருகம்புல் வச்சுக்கலாம். ஒவ்வொரு மிஷினுக்கும் தனித்தனியாக படையல் போட்டு வச்சு தான் கும்பிடுவோம். எங்களின் மகள் விளக்கேற்றுறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை பட்டறையில் விளக்கேற்றுறாங்க. குத்து விளக்கு ஏற்றிக்கலாம். சாம்பிராணி 10 குச்சிலாம் பற்ற வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். என் ஹஸ்பண்டு தேங்காய் உடைக்கிறாரு. பூஜைக்கு ரெடி பண்ணி தீர்த்தம் தெளிக்கிறதுக்காக தேங்காய் உடைச்சி சொம்பில் தண்ணி ஊற்றுறாங்க. மச்சாண்டர் பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறாரு. ஃபஸ்ட்டு எல்லா மிஷினுக்கும் ஊதுபத்தி காட்டி சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் தான் கற்பூர ஆரத்தி காட்டுவோம். இப்போது கற்பூர ஆரத்தி காட்டி சாமி கும்பிட்டுக்குவோம். கற்பூர ஆரத்தி முடிஞ்சதும் பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சங்காய் சுற்றி எல்லாத்துக்கும் திருஷ்டி சுற்றி எடுத்துக்கலாம். ஒரே புகை மூட்டமாக இருக்குதுல்ல.
எனக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சுற்றி முடித்து உடச்சிட்டு வர வரைக்கும் தட்டில் இருக்கிற கற்பூரம் அமையாமல் பார்த்துக்கணும். அதுதான் என்னோடய வேலை. பூசணிக்காய் ரோட்டில் உடச்சிட்டு தயவு செஞ்சு ஓரமாக தூக்கி போட்டுருங்க. நடு ரோட்டில் விடாதீங்க. அதனால் நிறைய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பட்டறையில் இருக்கிற மிஷினுங்களுக்கு, அப்புறம் பட்டறை வண்டிக்கு எல்லாத்துக்கும் பூஜை போட்டாச்சு. பூஜை போட்டு முடிச்சாச்சு. வாங்க பொரி சாப்பிட்லாம், சுண்டல் சாப்பிட்லாம். வந்தவங்களுக்கெல்லாம் பொரியும் போட்டு கொடுக்கலாம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் மறுபூஜை போட்டு உடனே கிளம்பிடுவோம். முன்னாடி கட்டியிருக்கிற கரும்பெல்லாம் வெட்டி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.